உருவாக உள்ளதும் அஞ்சுகிறது என்று இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கிருஷ்ணா என்ற நாமத்திற்கும் கிருஷ்ணருக்கும் வேறுபாடில்லை என்பதை குறிக்கிறது. எனவே கிருஷ்ணரின் நாமம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமமான சக்தியை கொண்டதாகும். அதில் சிறிதும் வித்தியாசமில்லை. எனவே மிகப்பெரிய ஆபத்துகளுக்கு இடையிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமங்கள் உதவிக்கு அழைக்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை அறியாமலோ அல்லது சூழ்நிலையின் கட்டாயத்தாலோ உச்சரித்தாலும் பிறப்பு இறப்பெனும் சிக்கலிருந்து விடுபட அது ஒருவருக்கு உதவுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ சோ மச். ஸோ பேசிக்லி பிறப்பு இறப்பு என்ன வரணும்னா ஒன்லி சொல்யூஷன் கிருஷ்ணரோட நாமம். நம்ம அப்புறமா நாளைக்கு பாத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே கிருஷ்ணா மேம். தேங்க்யூ மேம். ஐ லீவ் மேம். சாயங்காலம் 5 o'clock வந்து இன்னைக்கு இல்ல மேம், நான் சொன்னேனே. ஓ, யூ ஆர் நாட் தேர். ஓகே ஃபைன். தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாமம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம் இன்னைக்கு 47வது ஸ்லோகம் இல்லையா? இந்த இருக்கக்கூடிய 4-5 ஸ்லோகத்தை முடிச்சிடலாம் இன்னைக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. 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 யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜஜன ரஞ்சன. யமுனதீராவணச்சாரி. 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 ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Hare Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama, Rama, Hare Hare Hare. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். Hare Krishna. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Bhagavate Vasudevaya. Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Bhagavate Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Om Namo Namo Bhagavate Vasudevaya. நாராயணம் நமஸ்கிருத்யாம் Narayanam Narayanam Namaskrityam Namaskrityam. நரம் செய்வா நரோத்தமம் Naram Chaiva Narottamam தேவீம் சரஸ்வதிம் வியாசம் Devim Saraswatim Vyasam Vyasam. ததோ ஜயாமுதீரயேத். Tado Jayamudiraye நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு Nashtaprayeshu Bhadreshu நித்யம் பாகவத சேவையா Nityam Bhagavata Sevaya பகவத்ய உத்தம ஸ்லோகே Bhagavadya Uttama Sloke பவதி நைஸ்திகே. ரீடிங் ஃப்ரம் பாகவதம், 4வது காண்டம், 30வது அத்தியாயம், 47வது ஸ்லோகம். ஓகே, எஸ் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்கோ. தத்ரா வசிஷ்டாயே விருக்ஷாபீததுஹீதரம் ததா உஜ்ஜஸ்ருஸ்தே பிரசேதோப்ய உபதிஷ்டாஹ ஸ்வயம்புவா. விஜயகுமாரி மாதாஜி ஒரு நிமிஷம் இருங்க. பிரேமா மாதாஜி நீங்க வாசிச்சிருங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் எது மாதாஜி? 47. 47. 47. அதாவது வாசி நிதானம். தத்ரா வசிஷ்டயே விருட்சா பீதா துகிதரம் ததா உஜ்ஜஹ்ரஸ்தே பரிசேதாப்ய உபதிஷ்டா ஸ்வயம் புவா. தத்ர அங்கு அவிசிஷ்டா மீதமிருந்த எவை விருட்சா மரங்கள் பீதாக அச்சம் கொண்டு துகிதரம் அவர்கள் புதல்வியை ததா அந்த நேரம் உஜ்ஜஹ்ரூக விடுவித்தது. தே அவைகள் பரிச்சேதோப்பிய பரிச்சேதகர்களுக்கு உபதிஷ்டாக அறிவுரை வழங்கப்பட்டு ஸ்வயம்புவா பிரம்மதேவரனால் மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மீதமிருந்த மரங்கள் பிரதேசர்களிடமிருந்து மிகுந்த அச்சம் கொண்டு பிரம்மதேவனின் அறிவுரையின்படி அவைகளின் புதல்வியை அளித்தன. பொருளுரை: மரங்களின் புதல்வியை கண்டு மரங்களின் புதல்வியை பற்றிய குறிப்பு இந்த அத்தியாயத்தில் 13வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது.
கண்டு என்று எவரும் பிரம்மலோசா என்றும் பேரழகு மங்கைக்கும் பிறந்தவள் இப்புதல்வி ஆவாள். பிரம்மலேசோ என்பது பிரம்மலேசா குழந்தையை பெற்றவுடன் சொர்க்கலோகத்திற்கு உடனே திருப்பி சென்று விட்டாள். அக்குழந்தை யாருடைய துணையுமின்றி கதறி அழுத போது சந்திரதேவன் அக்குழந்தையின் வாயில் தன்னுடைய சுட்டு விரலை வைத்து அமிர்தம் செய்து அம்மகவை காப்பாற்றினான். பின்னர் அது மரங்களினால் பாதுகாப்புடன் வளர்க்கப்பட்டது. இப்போது பெரியவளானதும் பிரம்மதேவன் கட்டளைப்படி மரங்கள் அவைகளை பிரசேதர்களுக்கு மனைவியாக ஒப்படைத்தன. இப்பெண்ணின் பெயர் மாரிஷா என்பதாகும். மரங்களின் தெய்வமே இப்பெண்ணை மணமுடிக்க அளித்தது. இது தொடர்பாக ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி பிரபுபாதா வருஷா தத அதிர்ஷ்டாத்ர தேவதா, அதாவது மரங்கள் என்பதற்கு அம்மரங்களின் ஆதிபத்திய தெய்வம் என்று குறிப்பிடுகிறார். வேதங்களில் நீருக்கு ஆதிபத்திய தேவதை இருப்பது போல மரங்களுக்கு ஒரு தேவதை உள்ளது. பிரசேதர்கள் அனைத்து மரங்களையும் எரித்து சாம்பலாக்கினர். அவர்கள் மரங்களை தங்கள் பகைவர்களாக கருதினர். பிரதேசர்களை சமாதானப்படுத்துவதற்காக பிரம்மதேவனின் அறிவுரையின்படி மரங்கள் ஆதிபத்திய தெய்வம் மாரிஷா என்னும் பெயருடைய தனது புதல்வியை அவர்களுக்கும் அளித்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேசே பிரஹமண ஆதேசான் மாரீஷாம் உபயேமிரே யஸ்யாம் மஹத் அவஜ்ஞானாத் அஜனி அஜனயோனிஜாஹ. எஸ் விஜயகுமாரி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேச பிரம்மண ஆதேசான் மாரீஷாம் உபயேமிரே யஸ்யாம் மகத் அவ்யஜ்ஞானாத் அஜனி அஜன யோனிஜக. தே பிரசேதார்கள் அனைவரும் மேலும் பிரம்மதேவனின் ஆதேசாத் கட்டளையினால் மாரிஷா உபயேமிரே மணந்தனர். யஸ்யாம் யாரிடத்தில் மகத் மிகச் சிறந்தவரான அவஜ்ஞானாத் அவமரியாதை காரணமாக அஜனி பிறந்தார். அஜன யோனிஜ பிரம்மதேவனின் மைந்தனான தக்கன். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பிரச்சேதார்கள் அனைவரும் அப்பெண்ணை தங்கள் மனைவியாக ஏற்றுக்கொண்டனர். இப்பெண்ணின் வயிற்றிலிருந்து பிரம்மதேவரின் புதல்வரான தக்கன் பிறந்தார். மகாதேவரான சிவபெருமானின் கட்டளைக்கு கீழ்ப்படியாததினால் மாரிஷாவிற்கு குழந்தையாக தக்கன் பிறக்க நேர்ந்தது. இதனைத் தொடர்ந்து அவர் 2 முறை தன்னுடைய உடலை துறக்க வேண்டியதாயிற்று. பொருளுரை. இங்கு மகத் அவஜ்ஞானாத் என்னும் சொல் குறிப்பிடத்தக்கது. தக்கன் பிரம்மதேவனின் புதல்வன் ஆதலினால் அவரது முந்தைய பிறப்பில் அவர் ஒரு அந்தணராகவே பிறந்தார். சிவபெருமானுக்கு கீழ்ப்படியாததினால் அவர் ஒரு அந்தணன் அல்லாதவரை போல் நடந்து கொண்டார். இதனால் அவர் ஒரு சத்திரியனின் சுக்கிலத்தில் பிறக்க வேண்டியதாயிற்று. அத்தோடு சிவபெருமானை அவமதித்த காரணத்தினால் அவர் ஒரு பெண்ணின் கருப்பையில் பிறக்க வேண்டிய துன்பத்தினையும் சந்திக்க நேர்ந்து தக்ஷ யஜ்ஞத்தில் அவர் ஒரு முறை சிவபெருமானின் தொண்டராகிய வீரபத்ரன் என்பவனால் கொல்லப்பட்டார். இப்போது மாரிஷாவின் வயிற்றில் மீண்டும் ஒரு முறை பிறந்திருக்கிறார். தக்ஷ யஜ்ஞத்தின் இறுதியில் அங்கு ஏற்பட்ட அழிவுகளுக்கு பிறகு தக்கன் தன்னுடைய வழிபாடுகளை சிவபெருமானுக்கு செலுத்தினார். சத்திரியனின் சுக்கிலத்தின் மூலம் ஒரு மானுட பெண்ணின் வயிற்றில் பிறந்த போதிலும் தக்கன் சிவபெருமானின் கருணையினால் எல்லா செல்வங்களையும் பெற்றார். இவையே ஜட இயற்கையின் சூக்ஷ்ம விதிகளாகும். ஆனால் இன்றைய நவீன காலத்து மக்களுக்கு இவ்விதிகள் எல்லாம் எப்படி செயல்படுகிறன என்று தெரியாது. ஆத்மாவின் நித்தியத்தன்மை மற்றும் இடம்பெயர்தலை பற்றி அறியாத காரணத்தினால் தற்கால மக்கள் அறியாமை இருளில் மூழ்கி இருக்கின்றனர். இதன் காரணமாகவே பாகவதத்தில்
1.1.10 மந்தா சுமந்த மதையோ மந்த பாக்கியாகி உபத்ருதோகோ என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கலியுகத்தின் மொத்த மக்கட்தொகையும் மிகவும் கெட்டவர்களாகவும் சோம்பேறிகளாகவும் பௌதீக நிலைகளினால் துன்புறுபவர்களாகவும் இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. புஷ்பா மாதாஜி அடுத்த வாசி. सुक्षेत्वत् अन्दरे प्राप्ते सर्गे काल विद्रुते यः सहज प्रज इष्टाः सदागेक्षा दैवसोदितः. Yes. हरे कृष्ण माताजी. सचुषेत्व अन्तरे प्राप्ते प्राक् सर्गे काल विद्रुते य ससज्ज प्रजा इष्टाः சதகேஷா தெய்வ சோதிதக. சச்சுஷே சச்சுஷ என்னும் பெயரில் தூ ஆனால் அந்தரே மண்வந்தரம் பிராப்தே இது நேர்ந்த பொழுது பிராக் முன்பு சர்க்கே படைத்தல் கால வித்ருதே உரிய காலத்தில் அழிக்கப்பட்டது. யார் ஒருவர் சசர்ஜ படைத்தல் பிரஜா உயிர்கள் இஷ்டா விருப்பத்திற்கு ஏற்ப ச அவர் தட்சன் தெய்வ முழுமுதற் கடவுளினால் சோதித்தக தூண்டப்பட்டு. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. தக்கனது முந்தைய உடல் அழிக்கப்பட்டது. ஆயினும் அதே தக்கன் பரம விருப்பத்தினால் தூண்டப்பட்டு சச்சுஷ மன்வந்தரத்தில் வேண்டிய அனைத்து உயிர்களையும் படைத்தார். பொருளுரை. பகவத்கீதையில் 8.14 இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சகஸ்ர யுக பரியந்தம் அகரியத் பிரம்மணோ விதுகு ராத்திரி யுக சகசிராந்தம் தேகோ ராத்திர விதோஜதக. மனித கணக்கின்படி 1000 யுகங்கள் கொண்டது பிரம்மதேவனின் ஒரு பகலாகும். அதுபோல் 1000 யுகங்கள் கொண்டு அவரது ஓர் இரவாகும். பிரம்மதேவனின் ஒரு பகல் சத்திய, திரேதா, துவாபர, கலி எனும் 4 யுகங்களின் 1000 கூற்றுகளாகும். இவ்வாறு அவரது ஒரு பகலின் 14 மன்வந்தரங்கள் உள்ளன. அவற்றுள் சச்சுஷ மன்வந்தரம் என்பது 6வதாகும். பிரம்மதேவனின் ஒரு பகலில் தோன்றும் பல்வேறு மனுக்கள் பின்வருமாறு: 1 சுவயம்பு மனு, 2 கவாரோசிஷ மனு, 3 உத்தம மனு, 4 மாதாஜி சுவாரோசிஷ மனு, 3 உத்தம மனு, 4 தாமச மனு, 5 ரைவத மனு, 6 சசுஷ மனு, 7 வைவஸ்வத மனு, 8 சாவர்ணி மனு, 9 தட்ச சாவர்ணி மனு, 10 பிரம்ம சாவர்ணி மனு, 11 தர்ம சாவர்ணி மனு, 12 ருத்ர சாவர்ணி மனு, 13 தேவ சாவர்ணி மனு, 14 இந்திர சாவர்ணி மனு. இவ்வாறு பிரம்மதேவனின் ஒரு பகலில் 14 மனுக்கள் உள்ளனர். ஒரு வருடத்தில் 5040 மனுக்கள் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து பிரம்மதேவனின் ஆயுட்காலத்தில் தோன்றி வரையும் மொத்த மனுக்களின் எண்ணிக்கை 5,04,000 ஆகும். இதுதான் ஒரு பிரபஞ்சத்தின் கணக்காகும். இதுபோல் எண்ணற்ற பிரபஞ்சங்கள் உள்ளன. இம்மனுக்கள் அனைவரும் மகாவிஷ்ணு மூச்சு விடுவதன் மூலம் தோன்றி மறைகின்றனர். பிரம்ம சம்ஹிதையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது: எஸ்ஸைஹனிஸ்வசித காலம் அதாவலம் ஜெயக ஜீவன் திலோ விலஜா ஜகத்தண்டநாதாக விஷ்ணோர் மகான்ச இகயஸ்ய கலா விசேஷோ கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. ஜகத்தண்டநாத என்னும் சொல் பிரம்மதேவனை குறிக்கும். இதுபோல் எண்ணற்ற ஜகத்தண்ட நாத பிரம்மாக்கள் உள்ளனர். அதனால் நம்மால் ஏராளமான மனுக்களை கணக்கிட்டு கொள்ள முடியும். இந்த யுகம் வைவஸ்வத மனுவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒவ்வொரு மனுவும் 4,32,071 பெருக்கி வரும் வருடங்கள், அதாவது 3,67,67,000
2000. 3 கோடி 66. 300 கோடி 300 கோடியே கோடி 67,20,000 3 கோடியே 67,20,000 வருடங்கள் வாழ்கின்றனர். தற்போதைய மனு 4 கோடியே 32 லட்சமை 28ஆல் பெருக்கி வரும் வருடங்கள், அதாவது 129 மில்லியன் மாதாஜி, 120 கோடி இல்லையா? 12 12 கோடியே 120 96 4 செய்வது வருது மாதாஜி. 12 கோடியே 99,60,60,000 வருடங்கள் ஏற்கனவே வாழ்ந்து விட்டார். இந்த நீண்ட ஆயுட்காலங்கள் அனைத்தும் இயற்கையின் விதிகளினால் இறுதியில் முடிவுக்கு கொண்டு வரப்படுகின்றன. பிரச்சனைகளுக்குள்ளான தட்ச யக்ஞம் சுவாயம்புவ மன்வந்தர காலத்தில் நடைபெற்றதாகும். இதன் விளைவாக சிவபெருமானால் தட்சன் தண்டிக்கப்பட்டார். ஆயினும் சிவபெருமானை அவர் பிரார்த்தித்து கொண்டதனால் அவர் மீண்டும் அனைத்து செல்வங்களையும் திரும்ப பெற்றார். விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் தட்சன் 5வது மன்வந்திரம் வரை கடுமையான தவங்கள் மேற்கொண்டதாக கூறுகின்றார். இவ்வாறு 6வது மன்வந்தரமான சதுஷ மன்வந்தர காலத்தில் தட்சன் சிவபெருமானின் அருளினால் தனது பழைய செல்வங்கள் அனைத்தையும் மீண்டும் பெற்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கலாவதி மாதாஜி. யோ ஜாயமான சர்வேஷாம் தேஜஸ்வினாம் ருச்சா விஸ்வயோ பாதத் தாக்ஷ்யா சா கர்மணாம் தக்ஷம் அப்ருவன் தம் பிரஜா சர்க்கரக்ஷாயாம் அநாதிரபிஷிஷ்ய ச யுயோஜ யுயேஜ அன்யாம்ச சசவை சர்வ பிரஜாபதீன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோ ஜாயமான சர்வேஷாம் தேஜஸ்வினாம் வயோ யோ பாதச்சாச்ச கர்மணாம் தச்சம் அப்ருவான் தம் பிரஜா சர்க ரக்ஷாயாம் அநாதிர் அபிஷிக்ஷய ச யுயோஜ யுயேஜ யுயுஜே அன்யாம் ச சசை சவை சர்வ பிரஜாபதீன். யார் ஜாயமான பிறந்த மன்னர், சர்வேஷாம் அனைத்து, தேஜ ஒளி, தேஜஸ்வினால் ஒளி, ருஷா ஜோதியினால், ஸ்வயா அவருடைய, உபாதத்த மூடப்பட்டு, தாக்ஷாத் தேர்ந்தவராகி, ச மேலும், கர்மனாம் பலன் தரும் செயல்களில், தட்சன் அப்ருவன் அழைக்கப்பட்டார். தம் அவருடைய பிரஜா உயிரினங்கள் சர்க்க உண்டாக்கப்பட்டு ரட்சயாம் காப்பதற்காக அனாதி முதலில் பிறந்த பிரம்மதேவன் அபிஷிக்ஷய நியமிக்கப்பட்டு ச மேலும் யுயோஜ ஈடுபட யுயுஜே ஈடுபடுத்தினார். அஞ்ஞான் மற்றவர்களையும் ச மேலும் சஸ் அவர் வை உறுதியாக சர்வ எல்லா பிரஜா பதின் உயிர்வாளிகளின் மூதாதையர்கள். மொழிபெயர்ப்பு. தக்கன் பிறந்த பின்னர் அவரே உடலின் ஒளியினால் மற்ற அனைவரின் உடலையும் ஒளியிழக்க செய்தார். பலன் தரும் செயல்களை செய்வதில் மிக்க தேர்ச்சியுடையவராதலினால் மிகவும் தேர்ந்தவர் என்று பொருள் தரும் தக்கன் என்னும் பெயரினால் அவர் அழைக்கப்பட்டார். இதனால் பிரம்மதேவன் உயிர்களை படைக்கவும் அவர்களை காக்கவும் தன்னை ஈடுபடுத்தினார். உரிய காலத்தில் தக்கன் இப்படைத்தல் மற்றும் காத்தல் தொழிலில் மேலும் பல பிரஜாபதிகளை ஈடுபடுத்தினார். பொருளுரை. தக்கன் சற்றேறத்தாழ பிரம்மதேவனுக்குரிய சக்திகள் உடையவராக ஆனார். இதனால் பிரம்மதேவர் அவரை மக்கட்தொகை பெருக்கத்தில் ஈடுபடுத்தினார். தக்கன் மிகுந்த பிரசித்தி பெற்றவராகவும் வளம் மிக்கராகவும் திகழ்ந்தார். பின்னர் தக்கன் மரிஷியின் தலைமையின் கீழ் தானே பல பிரஜாபதிகளை நியமித்தார். இவ்வழியே பிரபஞ்சத்தின் மக்கட்தொகை அதிகரித்தது. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 4வது காண்டம் 30வது அத்தியாயமான பிரச்சேதர்களின் செயல்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது.
Hare Krishna Mataji. Thank you Mataji. Thank you Mataji. Hare Krishna. Om Ajnanatirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Gadamayam Tadati Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dinabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radhakanta Namastute तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषाभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। So reading from Bhagavatam. ஸோ நாம் வந்து 47வது ஸ்லோகத்திலேருந்து 51வது ஸ்லோகம் வரைக்கும் படிக்கணும். இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது அதோட. ஸோ இந்த 5-6 ஸ்லோகத்துல படிச்சதுல நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, பிரச்சேதர்கள் வந்து அவங்க தவ வாழ்க்கையை வந்து முடித்து கொண்டு இறைவனுடைய அதாவது அவருடைய அறிவுரைக்கேற்றவாறு அவர்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து ரட்சிக்கணும் இல்லையா, ஆளணும், தன்னுடைய தந்தையினுடைய இதை வந்து செயல்படுத்தணுன்ற அறிவுரைகளோடு வெளியில வரும் பொழுது, அந்த நீர்த்தேக்கத்துல இருந்து வெளியில வரும் பொழுது எங்குமே வந்து மரங்கள் செடிகளோட இருந்து அங்கே உயிர் வாழிகள் இருப்பது போன்ற ஒரு அறிகுறியற்ற நிலையை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதாவது மனிதர்கள் அற்ற நிலை அப்படின்னா தன்னுடைய தந்தையினுடைய ராஜ்யம் என்னவானது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. மேலும் வந்து பயிற்சி, அதாவது உணவு படைக்கிறது, அந்த ஒரு தொழில் வந்து நடக்கிற மாதிரி தெரியலன்றது வந்து அவங்களால உணர முடிஞ்சது. உணவின்றி உயிர் வாழிகள் வாழ முடியாது இல்லையா. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையை கண்டு அவர்களுக்கு கோபம், ஆத்திரம் வருகிறது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து காட்டையே, அதாவது விண்ணுலகை தொடுற அளவுக்கு இல்லையா, சொர்க்கத்தை தொடுற அளவுக்கு மரங்கள் இருக்கிறத கண்டு மரங்களை எல்லாவற்றையுமே எரித்து விடுறதுக்கான ஒரு நிலை ஏற்படுத்தி விடுகிறார்கள். அதை கண்டு மரங்கள் என்ன பண்றது, மரங்கள் வந்து யாருடைய இதுல கீழே இருக்குது, சந்திரனுடைய ஆட்சி கீழே தான் இல்லையா. அதாவது உயிர் வாழ்வு ரசம் என்பது சந்திரனிலிருந்து தான் தோன்றுகிறது. ஸோ அதை வந்து வழங்குபவர் சந்திர கிரகம் ஆவார். அதனால இந்த பசுமை என்பது அவருடைய ஆட்சி கீழே இருக்கிறது. ஸோ அவங்களுடைய முறையிடுதல், மேலும் வந்து அது அப்போ பிரம்மர் வரக்கூடிய நேரம். நேற்று கூட நம்ம படித்தோம், பிரம்மர் நிறைய இடங்கள்ல வந்து பிரம்மர் விஜயம் வந்து அங்கே நடக்கக்கூடிய அழிவுகளை வந்து தடுத்து நிறுத்துறார். ஸோ இப்போ பிரம்மாஜியுமே வர்றார் இந்த இடத்துல. மேலும் பிரச்சேதர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். ஸோ அவங்களை வந்து ரொம்ப சமாதானமாக பேசி அந்த மரங்கள் வந்து அதாவது வளர்த்த பெண்ணை மரீஷா இல்லையா, அந்த மரீஷாவை வந்து அவங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி அந்த மரங்கள் வந்து பிரம்மர் இடத்துல ஒப்படைத்து பிரம்மர் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். ஓகே, 10 பிரஜேஷாக்கள், ஒரு மனைவி. ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷல். இது வந்து நம்ம வந்து தவறான ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த இயல்புகள் என்பது இருக்கா. ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து பரிசுத்தம் இதெல்லாமே வந்து பார்க்கும்பொழுது, இப்போ திரௌபதியுமே அவ்வாறு தான், அக்னியிலிருந்து பிறந்தவள். அக்னிக்கன்று தூய்மை வேற எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல கிடையாது இல்லையா. ஸோ சில நேரங்கள்ல வந்து பகவான் வந்து அந்த ஸ்பெஷல் பவர்ஸ் வந்து அவர்களுடைய பக்தர்களுக்கும் வந்து வழங்குகிறார். ஆக்சுவலி அதை இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்ல நம்ம பார்க்கலாம். இந்த மரீஷாவுக்கு கிடைச்ச அந்த ஸ்பெஷல் இது வந்து 10 பேரை வந்து மனம். இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் கூட இருக்கு, அது எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. ஸோ இது ஜஸ்டிஃபிகேஷன் வந்து திரௌபதி வந்து கொடுப்பாங்க ஆக்சுவலி. ஸோ அந்த அந்த அதன் அடிப்படையில தான் பாண்டவர்கள் வந்து அர்ஜுனரை மட்டும் மணந்து கொண்டால் மிச்சம் இருக்கக்கூடிய 4 பேருமே வந்து துறவரம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார். ஏன்னா தர்மத்தை பரிபாலிக்கிறவர்கள். ஸோ தாயினுடைய வார்த்தையை வந்து பரிபாலிக்கிற, இன்னதான் தாய் கூட வந்து திருப்பி நான் அறியாமல் செய்ய சொல்லிவிட்டேன், நீங்க அதை விடலாம்னு சொன்னா கூட அதை சிறு பிராயத்திலிருந்து அனைவருக்குமே பகிர்ந்து உண்ணதல் என்ற அந்த ஒரு இதை வந்து கொண்டு வந்ததுனால அவர்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று பார்க்காமலே குந்தி தாயார் 5 பேருமே பகிர்ந்து கொள்ளுதல் என்று சொன்னதை வந்து அதை வந்து எப்படி அந்த ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து வியாசதேவருடைய அறிவுரை பிரகாரம் ஓகே
எவ்வாறு வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து தர்மத்தின் இதுல இருந்து நிலைப்படுத்திக்கணும்ன்ற அந்த அறிவுரைகளை ஏற்றுதான் வந்து பாஞ்சாலியை வந்து அந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து திருமணம் செய்து கொண்டார்கள். இங்கேயும் அதே மாதிரியான ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்சுவலி. ஓகே, இதை நாம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்களோட நாம் இதை கம்பேர் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ எப்படி ஊர்துவ மூலம் இல்லையா, அந்த ஸ்லோகம் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, பரக்கிய ரசா பத்தி நம்ம படிக்கிறோம் இல்லையா, பரக்கிய ரசா இதுவும் அவ்வளோ சம்பந்தம் இல்லை, இருந்தாலுமே ஸோ அங்கே எல்லாம் எது உயர்வானதா, அங்கே அன்பு பரிமாற்றங்கள் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஆனா அதே வந்து இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா தலை கீழான ஒரு பிம்பமாகத்தான் கருதப்படுகிறது. அங்கே மேன்மையாக இருக்கக்கூடிய அனைத்தும் இங்கே இழிவான நிலையில வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஸோ அதனால ஸ்பெஷல் பவர்ஸ் என்பது சில பேருக்கு மட்டும்தான் பகவான் கொடுப்பார். ஸோ அந்த மாதிரி விதத்துல வந்து இந்த மாரிஷா வந்து இவங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளப்படுகிறது இல்லையா. ஸோ யாருடைய அறிவுறுத்தலின் பேர்ல, அதாவது ரூபம் கொண்ட மரங்கள் இல்லையா, ரூபம் கொண்ட பர்சானிஃபைட் ட்ரீஸ், அதாவது அதுக்குன்னு ஒரு அதிதேவதை உண்டு, மரங்களுக்குன்னு ஒரு அதிதேவதை இருக்கு. அந்த அதிதேவதை என்ன பண்றது, இனிமே அதாவது எந்த ஒரு டேமேஜ் இல்லாம இருக்கணும் இல்லையா. இந்த வாழ்வாதாரம் என்பது போய்விட்டால் அதுக்கப்புறம் ஒண்ணுமே இருக்காது. மரஞ்செடிகள் இல்லைன்னாலும் இந்த இடத்துல ஒண்ணுமே இருக்காது இல்லையா. ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த மரஞ்செடிகளை வந்து காத்து கொள்றதுக்காகவே வந்து அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாரிஷா என்பவளை வந்து அவங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்குறாங்க. இதை நாம முன்னாடியே கூட படிச்சிருக்கோம். கண்டு முனிவர் இல்லையா, அவர் தவ வாழ்க்கை எவ்வாறு விஸ்வாமித்திரருடைய தவ வாழ்க்கை வந்து மேனகையால் தானே கலைக்கப்பட்டது. அது போல வந்து இங்கேயுமே வந்து இந்த கண்டு முனிவர் வந்து தவ வாழ்க்கை செய்து கொண்டு இந்திரனுடைய சூழ்ச்சியிலேயே எங்கே அந்த முனிவர் தவம் புரிந்து தன்னுடைய அதாவது எல்லாருக்குமே ஒரு ஸ்பிரிச்சுவல் இது உண்டு இல்லையா, அதாவது அவங்களுடைய குவாலிஃபிகேஷன். ஸோ இப்போ ஒரு தூய்மையான ஆத்மா தான் ஒரு தெய்வீகமான ஒரு பதவிகளுக்கு வந்து தகுதி பெறுவது. அது போல இந்திர பதவிக்கு தகுதி பெற்ற அந்த ஜீவன் வந்து அந்த இந்திர தேவன் வந்து எங்கே தன்னை காட்டிலும் இவருடைய தகுதி வந்து மேன்மை உற்று அவர் வந்து தன்னுடைய பதவிக்கே வந்து பங்கம் வந்து விடுமோ என்ற ஒரு ஆதங்கத்துலதான் வந்து இந்த பிரமலோச்சா அப்படிங்கிற அந்த அப்சரஸை வந்து கீழே அனுப்புறான். ஸோ அந்த கண்டு முனிவருமே வந்து அவருடைய தவ வாழ்க்கையினுடைய இதை வந்து தொலைத்து இல்லையா, அந்த பிரமலோச்சாவோட வந்து என்ன பண்ற, ஒரு குழந்தையுமே ஈண்டெடுக்கிறார். அந்த குழந்தை தான் வந்து மாரிஷா என்று சொல்லப்படுகிறது. ஸோ அந்த குழந்தை பிரமலோச்சா என்ன பண்றா, அவ வந்து குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையை அங்கே விட்டு எப்படி மேனகையும் வந்து குழந்தை விஸ்வாமித்திரர் இதுல வந்து விட்டுட்டு சகுந்தலை விட்டு சென்றாலும் அது போல அவங்க விட்டு சென்று விடுகிறார்கள். ஸோ அந்த பெண்ணை வந்து இந்த மரஞ்செடி கொடிகளுடைய சந்திரதேவனுடைய அருளால வந்து இந்த மரஞ்செடிகளால் வந்து காப்பாற்றப்பட்டு வருகிறது. ஓகே, ஸோ அந்த பெண்ணை தான் இந்த பிரச்சேதர்களுக்கு மனம் முடித்து கொடுக்கிறார் பிரம்மதேவர். ஸோ அவர்கள் மூலியமாக பிறக்கிறது தான் தக்ஷன். இப்போ நமக்கு எல்லாருக்கும் கன்ஃபியூஷன் இல்லையா, பிரஜாபதிகளை வந்து படைத்தவர் பிரம்மதேவர். ஸோ ஆனா பிரஜாபதி வந்து சத்திய யுகத்துல இங்க சொல்ற பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா சத்திய யுகத்துல செய்த அவனுடைய, அதாவது அந்த சத்தியுகத்துல நடந்ததுதான் சொல்லப்பட்டிருக்கு, இந்த இடத்துல படிக்கலாம். ஸோ அந்த அப்போ சிவபெருமானுக்கு கொடுக்காத அந்த மரியாதைகளால் என்ன ஆகுறது, ஸோ காலபைரவர், அதாவது வீரபத்ரன், சார் காலபைரவர் கிடையாது, வீரபத்ரன் யாரு, சிவபெருமானுடைய ஒரு அம்சமாக இல்லையா தோன்றிய அந்த வீரபத்ரனால் வந்து கொல்லப்படுகிறார் இல்லையா, அவனுடைய தலை துண்டிக்கப்படுகிறது. ஆனால் அந்த யக்னத்தை முடிக்கணும்ன்றதுக்காக வந்து அங்கிருந்த ஒரு ஆட்டினுடைய தலையை வைத்து தக்ஷனுடைய இது வந்து யக்னம் வந்து நிறைவேற்றப்படுகிறது. ஆனா உண்மையிலே அது தக்ஷன் கிடையாது, தக்ஷன் ஆல்ரெடி மரணித்தான். ஸோ மீண்டும் அந்த தக்ஷன் வந்து இந்த மாரிஷாவினுடைய வயிற்றுல வந்து பிறந்ததாக இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் தக்ஷன் வந்து அந்த சத்தியயுகத்திலிருந்து இந்த, அதாவது இந்த யுகம் வரைக்குமே வந்து தவ வாழ்க்கை, சாரி சத்தியயுகம் கிடையாது, மன்வந்திரம். ஸோ பிரம்மருடைய ஆயுட்காலம் எப்படி நம்ம நிர்ணயிக்கிறோம், நீங்க ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. go to the 4th chapter. ஸோ 4 யுகங்கள் இப்போ நான் எப்படி மைண்ட்ல இருக்கோ அதை அப்படியே சொல்றேன், உங்களுக்கு புரியலன்னா அதுக்கப்புறம் நான் அந்த ஷீட்டுக்கு போறேன். ஓகே, ஸோ 4 யுகங்கள். ஸோ கலியுகம் வந்து 4,32,000 ஆண்டுகள், அதை விட 2 மடங்கு வந்து திரேதாயுகம். கலியுகத்தினுடைய 3 மடங்கு வந்து கலியுகத்தினுடைய 2 மடங்கு துவாபர யுகம், கலியுகத்தினுடைய 3 மடங்கு திரேதாயுகம்,
கலியுகத்தினுடைய 4 மடங்கு வந்து சத்தியயுகம். 4 + 3 7, 7 + 2 9, 9 + 1 10. ஓகே, ஸோ 10 ஒரு யுக சுழற்சி வந்து 10. ஓகே, அதே மாதிரி வந்து 71 யுகங்கள் வந்து ஒரு மன்வந்திரம். ஓகே, ஸோ அந்த மாதிரி இந்த 10 இன்ட்டு இந்த மல்டிப்ளை பண்ணும்பொழுது 71 எத்தனை ஆண்டுகள் வருதோ அத்தனையுமே வந்து ஒரு மன்வந்திரம். அது போல வந்து 14 மனுக்கள் ஒரு மனு, அதாவது சந்தி இல்லையா, அந்த சந்தியும் கலந்தது மொத்தம் 15 வருது. அதை வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணும்பொழுது பிரம்மருடைய ஒரு பகல். ஓகே, அதே போல நீண்டது வந்து அவருடைய இரவு. ஸோ இது வந்து ஒரு கல்பம். பிரம்மருடைய ஒரு பகல் வந்து ஒரு கல்பம்னு சொல்லுவாங்க. அதே போல நீண்டதும் வந்து அவருடைய இரவு. ஸோ இப்படி இந்த கல்பங்கள் படிக்கும்போது 3600 இல்லையா அவருடைய இது வந்து வரும். ஸோ அந்த அத்தனை யுகங்கள் வந்து அதாவது பிரம்மர் வந்து ஆண்டார் என்று சொல்லுவாங்க. அந்த 3600 இன்ட்டு இல்லையா இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணும்பொழுது தான் 306 ட்ரில்லியன் ஆண்டுகள் வந்து பிரம்மருடைய ஆயுட்காலம். அது மகாவிஷ்ணு உடைய ஒரு சுவாசம். ஸோ அதுதான் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற இந்த ஒரு சுழற்சியில பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மருடைய மொத்த 100 ஆண்டுகள் வந்து இவ்வாறு நிகழ்கின்றது. ஸோ பிரம்மருடைய 100 ஆண்டுகள்னாக்கா அதை 100 நீங்க வந்து டிவைட் பண்ணிட்டே வந்தீங்கன்னாக்கா நம்முடைய கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இட் வில் கோ டைம், அதாவது பார்த்தீங்கன்னா 306.041 ட்ரில்லியன் இயர்ஸ் வரும். நீங்க அந்த 4th சாப்டர் வந்து எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வரும். ஒரு நிமிஷம், 311.041 சாரி 311.041 ட்ரில்லியன் இயர்ஸ் இல்லையா. ஒரு நிமிஷம், ஷேர் ஃபோல்டர் PPTs 4th சாப்டர். நம்ம இங்க போனா அது ஈஸியா வந்துடும். ஞான யோகத்துல தான் வரும் சாப்டர். எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். ஸோ ஒரு திவ்ய யுகம். இந்த 10 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். அது மாதிரி 71 திவ்ய யுகங்கள் வந்து ஒரு மன்வந்திரம். அந்த அந்த 14 மனுக்கள் மற்றும் சந்திப்பு இல்லையா அது கலந்தது ஒரு கல்பம், பிரம்மாவுடைய அதாவது ஒரு பகல். ஸோ அதை மல்டிப்ளை பண்ணும்போது இப்படி வரும். அது போல 36,000 கல்பங்கள், சாரி நான் 3600 சொல்லிட்டேன். 36,000 கல்பங்கள் நீங்க பண்ணீங்கன்னாக்கா 311.04 ட்ரில்லியன் ஆண்டுகள். இதுதான் பிரம்மாவுடைய ஆயுட்காலம். ஸோ இந்த ஆயுட்காலம் வந்து கார்ணோதகசாய விஷ்ணுனுடைய ஒரு சுவாசம் இல்லையா, ஒரு உட்சுவாசம் வெளி சுவாசத்தினுடைய கால அளவு. அப்படின்னா பூரக, கும்பக, ரேச்சக. ஓகே, பூரக என்பது உள் சுவாசம் இல்லையா, அடுத்து வந்து அது அப்படியே குடிச்சுக்கிறது. வெளி சுவாசம் வந்து ரேச்சகம் இல்லையா. கும்பகம் வந்து இந்த பிராணனை வந்து இழுத்து பிடிக்கிறது. நம்மளால எவ்வளவு முடியும், மேக்சிமம் ஒரு 30 செகண்ட், இல்லைன்னா ரொம்ப யோகத்துல பயிற்சி பண்ணவங்களால வந்து ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் தான் பண்ண முடியும் இல்லையா. ஸோ இது துருவ மகாராஜ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு சுவாசத்தையே 1 மாசம் 3 மாசம் அப்படிலாம் எடுத்துட்டு போயிருக்காரு இல்லையா. அந்த மாதிரி அந்த கும்பகா பீரியடை வந்து நம்ம நிறைய எடுக்கும்போது சுவாசத்தை வந்து பிடிச்சி வச்சுட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே, இது வந்து நம்ம ஆரோக்கியத்திற்கு மிக மிக முக்கியம். நம்முடைய ஆயுட்காலம் நீடிக்கும் என்று சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனாகப்பட்டவன் அவனுடைய சுவாசத்தினுடைய கவுண்ட் அதை வச்சுதான் அவனுடைய ஆயுட்காலமே. இந்த ஜீவன் வந்து இந்த உடல்ல இருக்கும்போது எத்தனை சுவாசங்கள் பண்ணணும்ன்றது இருக்கோ அத்தனை மட்டும் தான் பண்ண முடியும் இல்லையா. ஸோ அது இன்னும் டீக்ரேட் ஆகலாம். ஏன்னா நம்முடைய உணவு, நம்முடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் பொறுத்து, நம்முடைய வியாதிகள் பொறுத்து இன்னும் குறைய ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸோ ஆனால் அதே நீண்டு போகணும்னாக்கா நாம யோக பயிற்சியில வந்து நிலை கொள்ளணும். ஒரே சுவாசத்தை வந்து நான் இப்போ வந்து அப்படி பண்றேன், அதே வந்து நான் இழுத்து வச்சுட்டு நிறுத்திட்டு நான் என்ன பண்ணுவேன், இது அப்படியே கும்பக்கா அப்படியே இழுத்து வச்சுட்டு அப்புறமா வெளி மூச்சு விடுறது. ஸோ அப்போ அந்த குடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல நாம எத்தனை வாட்டி சுவாசத்தை நம்ம பண்ணியிருப்போமோ அத்தனை சைக்கிள்ஸ் வந்து நமக்கு சேவ் ஆகும். இவ்வாறுதான் ஒருத்தருடைய ஆயுட்காலம் வந்து யோக பயிற்சியில இருக்கிறவங்களுக்கு நீண்டு போறது. ஸோ நம்பர் ஆஃப் இன்ஹேல் எக்ஸேல் தான் ஒருத்தருடைய ஜீவனே. அதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவமே. எத்தனை வாட்டி நம்ம சுவாசம் பண்ணணும்ன்றதை பொறுத்து தான் இந்த ஜீவன் இந்த உடல்ல இருக்க போறது. அதுதான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இவ்வாறு நம்ம இந்த இதுல இருந்து படிக்கும் பொழுது
தக்ஷன் வந்து என்ன பண்றான், படைக்கும் தொழிலை வந்து 2ஆம் தடவை திறக்கும் பொழுது அப்போ வந்து அந்த ஃபர்ஸ்ட் மனுவின் காலத்துல இருந்து 6வது மனு காலம் வரைக்குமே அவன் வந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டு, மேலும் சிவபெருமானுடைய கருணையால வந்து அனைத்து செல்வங்களையுமே அவன் பெறுகின்றான். ஸோ இப்போ வந்து இந்த மாரிஷா என்பவளுடைய கருவிலுமே ஜனித்து மேலும் வந்து பிரஜைகளை வந்து அபிவிருத்தி செய்கிறான். ஸோ இந்த விதத்துல வந்து பிரம்மதேவருக்கு வந்து பிரஜாபதிகள் மூலியமா தான் இந்த இடத்துல வந்து உயிர்வாழிகள் வந்து ஜனிக்கக்கூடிய அந்த இது வந்து ப்ராசஸ் வந்து நிகழ்கின்றது என்பதை நாம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இந்த கோர்வையான இந்த விளக்கத்துல? உங்களுக்கு ஏதாவது இருக்கா டவுட்ஸ்? ஸோ இந்த குறிப்புகள் எல்லாமே அவ்வளவுதான். ஸோ மீதம் இருந்த மரங்கள் பிரச்சேதர்களிடம் மிகுந்த அச்சம் கொண்டு பிரம்மதேவனின் அறிவுரையின்படி அவைகளின் புதல்வியை வந்து அளித்தன. இந்த புதல்வி ஸ்டோரி உங்களுக்கு இப்பதான் நான் சொன்னேன். ஓகே, விருக்ஷா தத அத்ருஷ்ட தேவதா, அதாவது மரங்கள் என்பதற்கு வந்து ஒரு அதிதேவதை உண்டு இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து அதிதேவதை உண்டு. ஸோ வேதங்களுக்கு கூட வந்து ரூபம் கொண்ட வேதம் உண்டு. ஓகே, ஸோ அதுதான் நம்ம வந்து 10th கேண்டோல வந்து 87வது அத்தியாயமா வந்து படிப்போம். ஓகே, பெரிய அத்தியாயம் இல்லையா? ஸோ ஈவன் கிருஷ்ணா புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 100 பக்கங்கள் இருக்கு அதுல. ஸோ அப்படி ஒவ்வொன்றுத்துக்குமே பர்சானிஃபைட் ரூபம் உண்டு, அதாவது ரூபம் கொண்ட இது இல்லையா? இந்த பூமிக்கு பூதாயி எனக்கூடிய ரூபம் கொண்ட பூதாயி இருக்காங்க. அது போல ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து ரூபம் கொண்ட அந்தந்த இதுக்குமே அதிதேவதை என்பது உண்டு. அது போல மரங்களுக்கான அதிதேவதை என்ன பண்றது, அந்த மகளை வந்து அவர்களுக்கு பணம் கொடுக்கிறார்கள். பிரச்சேதர்கள் அனைத்து மரங்களை எரித்து சாம்பலாக்கினர். அவர்கள் மரங்களை தங்கள் பகைவர்களாக கருதினர். ஏன்னா எந்த ஒரு கல்டிவேஷனுமே இல்லாத நிலையில வந்து தள்ளப்பட்டு விட்டார்கள் இல்லையா? பிரச்சேதர்களை சமாதானப்படுத்துவதற்காகத்தான் பிரம்மதேவர் வந்து மரங்களின் ஆதிபத்திய தெய்வம் மாரிஷா எனும் பெயரில் தனது புதல்வி அவர்களுக்கு அளித்தது இல்லையா? அவர்களுடைய புதல்வியாக அவள் வளர்ந்தார், அவர்களுடைய புதல்வி கிடையாது. ஓகே, மேலும் தே பிராமண ஆதேசான் மாரிஷா உபயே மிரே யஷ்யா மகத் அவஜ்ஞானா அஜனி அஜன யோஜினஹ. பிரம்மதேவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பிரச்சேதர்கள் அனைவரும் அப்பெண்ணை தங்கள் மனைவியாக ஏற்றுக்கொண்டனர். அப்பெண்ணின் வயிற்றிலிருந்து பிரம்மதேவனின் புதல்வருமான இல்லையா தக்ஷன் வந்து பிறக்கிறார். மகாதேவரான சிவபெருமானின் கட்டளைக்கு கீழ்ப்படியாததினால் மாரிஷாவிற்கு குழந்தையாக தக்கன் பிறக்க நேர்ந்தது இல்லையா? ஏன்னா மறுபிறவி எடுக்க வேண்டியதா இருக்கு. அவனுக்கு அங்கே தண்டனையும் கிடைக்கப்பட்டது இல்லையா? யாரால, அதாவது யார் அவனுக்கு தண்டனை கொடுத்தது? ஆக்சுவலி வீரபத்ரன் இல்லையா? இங்கு மகத் அவஜ்ஞாத் என்னும் சொல் வந்து மிக குறிப்பிடப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. மகத் என்றால் என்ன? ஆக்சுவலி மகத் என்றால் மிகச் சிறந்த, மகத்துவம் புரிந்தவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி மகத்துவமான இருக்க. அவஜ்ஞானா அதாவது அவமரியாதையின் காரணமாக இல்லையா? சோ அதாவது யார் அவமானப்படுத்தினார்? இந்த தக்ஷன் சிவபெருமானை அவமானப்படுத்தினார். அதனால் அவரது முந்தைய பிறப்பில் அவர் ஒரு அந்தனராகவே தான் பிறந்தார். He was doing சிவபெருமானுக்கு கீழ்ப்படி பிரம்மரிடம் டைரக்டாக வந்தவர் இல்லையா? யாரு? இந்த புதல்வர்கள். எத்தனை பேரை வந்து படைச்சார் ஆக்சுவலி? மகாஜனாஸ் எத்தனை பேர் ஆக்சுவலி? ஹரே கிருஷ்ணா, எல்லாரும் தூங்கி போயிட்டீங்களா? 12 பேர். 12 பேர் மட்டும். இந்த தக்ஷனும் அதுல வந்து ஒருத்தர் ஆக்சுவலி. ஓகே, சோ அப்போ அந்தனராக பிறந்தார். ஆனா அவர் எப்பொழுதுமே இறைவனை துதிப்பாடி என்ன பண்றார் ஆக்சுவலி? சோ சிவபெருமானை புறம் தள்ளி விடுகின்றார். சோ அவரை ஏற்றுக்கொள்றது கிடையாது. சோ சதி வந்து அவர் சிவபெருமானை தான் ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா கணவராக. சதி வந்து அங்கே வந்து தன்னையே வந்து தன்னுடைய ஜீவன், அதாவது அந்த இடத்திலேயே வந்து பிராணனை விடுகின்றார் அந்த யக்னா இதுலயே வந்து இல்லையா? ஸோ அதை கொண்டுதான் வீரபத்ர ரூபத்தை வந்து சிவபெருமான் வந்து ஏற்கிறார். அங்கே அந்த யக்னத்தையே வந்து துவம்சம் செய்து விடுகின்றார். ஸோ அப்போ இந்த தக்ஷனுக்குமே வந்து தண்டனை என்பது வழங்கப்படுகிறது, சிறைச்சேதம் என்பது ஏற்படுகிறது இல்லையா? கொன்று விடுகிறார். ஸோ இப்படி இந்த தக்ஷனுடைய முந்தைய கதை நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவன் மீண்டும் பிறவி எடுத்து இந்த மாதிரி வர்றது நம்ம இங்கேதான் படிக்கிறோம். ஓகே, அதோட சிவபெருமானை அவமதித்த காரணத்தினால் அவர் ஒரு பெண்ணின் கருப்பையில் பிறக்க வேண்டிய துன்பத்தினை சந்திக்க நேர்ந்தது.
தக்ஷ யக்னத்திலேனா முந்தைய வந்து பிறவி வந்து பிரம்மதேவரால் படைக்கப்பட்டவர் டைரக்டா. ஆனா இங்க ஒரு சாதாரண ஜீவதத்துவத்தின் மூலியமாக அவர் வந்து பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார். இப்பொழுது மாரிஷாவின் வயிற்றில் மீண்டும் ஒரு முறை பிறந்திருக்கார். தக்ஷ யக்னத்தின் இறுதியில் அங்கு ஏற்பட்ட அழிவுகளுக்கு பிறகு தக்ஷன் தன்னுடைய வழிபாடுகளை சிவபெருமானுக்கு செலுத்தினார். எது வரைக்கும் செலுத்தினார் என்றது இந்த இடத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, சத்திரியின் சுக்குலத்தின் மூலம், அதாவது டவுன் கிரேட். ஸோ இருக்கிறதுலே ஹையஸ்ட் பிராமன், அதுக்கு அடுத்து சத்திரியன், அதுக்கு வைஷ்யன், அதுக்கப்புறம் தான் சூத்ரன். ஸோ இப்போ வந்து சத்திரியர், ஏன்னா பிரச்சேதர்கள் வந்து சத்திரியர்கள் இல்லையா, அந்த ஒரு இதுல வந்து சுக்கிலத்துல பிறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவர் வந்து தள்ளப்படுகிறார். ஒரு மானுட பெண்ணின் வயிற்றில் பிறந்த போதிலும் தக்ஷன் சிவபெருமானின் கருணையால் எல்லா செல்வங்களையுமே அவர் வந்து பெற்றிருந்ததாக சொல்லப்பட்டது. இதுவே ஜட இயற்கையினுடைய சூக்ஷ்ம விதிகள் ஆகும். எதையுமே நம்ம தவிர்க்க முடியாது இல்லையா. 1+1=2. அதை ஏதாவது மாத்தி அமைக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஸோ கூட்டல் எது பண்ணாலுமே அது அவ்வளவுதான் வரும். நீங்க எப்படி திருப்பி நம்ம செஞ்சாலும் கூட இவ்வளவுதான் வரும். 10+15 25 தான் சொல்ல முடியுமே தவிர வேற எந்த இதுவுமே வராது. ஸோ அது போல இதுதான் ஜட இயற்கையில நடக்கக்கூடிய ஒண்ணு. என்ன இருக்கோ அது அப்படிதான் கிடைக்கும். அதற்கு எல்லாமே வந்து குறைபாடுகள் தான் இல்லையா. ஸோ எல்லாமே லிமிட்டட், எல்லாமே வந்து இதுக்குள்ள ஒரு சக்கரத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். அதை தாண்டி சுதந்திரமாக எதுவுமே இந்த இடத்துல செய்துவிட முடியாது. ஆனால் நாமெல்லாம் நினைக்கிறோம் நாம சுதந்திரமா செயல்பட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். உண்மையிலே நாம சுதந்திரமற்றவர்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். ரொம்ப முக்கியமான ஒரு கோட்பாடு இது. ஆத்மாவின் நித்தியத்தன்மை மற்றும் இடம்பெயர்தல் பற்றி அறியாத காரணத்தினால் தற்கால மக்கள் அறியாமை இருளில் மூழ்கி இருக்கின்றனர். 100% இல்லையா. நமக்கு ஆத்ம தத்துவம் தெரியாது, இந்த உடலை விட்டு ஆத்மா எங்கே செல்கின்றது என்பது தெரியாது, மீண்டும் எவ்வாறு ஒரு உடலை ஏற்றுக்கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் வருகின்றது என்பதும் தெரியாது இல்லையா. ஸோ அந்த யாக சக்கரத்தை வந்து நாம நினைவு கொள்ளலாம். ஸோ அவ்வாறு இந்த உலகத்துல வந்து மானுடர்களுடைய அவதாரம் என்பது நிகழ்கின்றது இல்லையா. பிறப்பு, ஆத்மாவின் நித்தியத்தன்மை மற்றும் இடம்பெயர்தல், அதாவது டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் சோல், ஓர் உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு மாறுவது, சூழல் மூழ்கி இருக்கின்றன. இதன் காரணமாகவே வந்து பாகவதத்துல வந்து 1.1.10 நம்ம கலியுகத்தினுடைய குவாலிட்டிஸ் இல்லையா. ஸோ பிராண அல்பாயுஷே, என்ன ஸ்லோகம் சொல்லுங்க அது? பிராண அல்பாயுஷே சத்யா சுமந்த மதயு மந்த பாக்யாகி உபாதிருதா பாயேனல்பாயுஷக மந்த பாக்யாமுபாத்ருதாக மந்தா சுமந்த மகதியோ மந்த பாக்யா உபாத்ருதாக. இதுல நடுவுல ஒரு வரி நம்ம விட்டுறோம். நம்ம ஒரு வரி விட்டுரு. 10th ஸ்லோகம், ஃபர்ஸ்ட் சாப்டர். பிராணஹல்பாயுஷே சத்யா 10th ஸ்லோகம். பிராயேன அல்பாயுஷ சப்யா கலௌ அஸ்மின், இதுதான் மறந்துட்டோம். அதுதான் இந்த கலியுகத்தினுடைய மக்கள். அவங்களுடைய என்ன? பிராயேன அல்பாயுஷு, அவங்களுடைய ஆயுட்காலம் மிக மிக மந்தா, அதாவது சோம்பேறித்தனமா இருக்கிறது. சுமந்த மதையோ இல்லையா, அதாவது நம்ம வந்து சண்டை சச்சரவு, மந்தம் என்ற அமர்ந்தாக, அதாவது சண்டை மற்றும் சச்சரவுகளோடு இருக்கக்கூடியது, தவறுதலாக நடத்தக்கூடிய. மந்த பாக்கியம் என்றாலே தவறுதலாக நடத்தப்படுபவர்கள். நமக்கு அதிர்ஷ்டம் கிடையாது இல்லையா, துரதிர்ஷ்டமான விஷயங்கள் தான் நமக்கு எப்பவுமே நடக்கும். ஸோ அதனால நம்ம எப்பவுமே வந்து மனசு எப்பவுமே சஞ்சலத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருப்போம் நம்ம. இதெல்லாம் இந்த கலியுகத்தினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், நம்முடைய கேரக்டரிஸ்டிக் கிடையாது, கலியுகத்தினுடைய இயல்பு. அதனால நாம் இந்த காலகட்டங்கள்ல பிறக்கும் பொழுது இத்தகைய குவாலிட்டிஸ்க்கு எல்லாமே நாம் என்ன ஆகும், நம்ம வந்து ஜாயிண்ட் ஆயிடுவோம். அதனாலதான் நமக்கு வந்து அடுத்தவங்க கிட்ட சண்டை போடுறது இல்லையா, அடுத்தவங்களால தவறுதலாக நடத்தப்படுவது, அதுக்கப்புறம் வந்து துரதிர்ஷ்டவசமான நிலையில இருக்கிறது, அடுத்து எப்பொழுதுமே வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை, மைண்ட் எப்பவுமே டிஸ்டர்ப்டா இருக்கிறது இல்லையா. சுலபத்துல இப்ப நல்லா நான் பேசிட்டே இருக்கேன், அடுத்த 2 மணி நேரத்துல ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், எனக்கு நான் அதே ஸ்டெபிலிட்டியிலே உட்கார்ந்துருப்பேனா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா. அந்த விஷயத்தினுடைய வீரியம் எப்படிப்பட்டதோ அதற்கேற்றவாறு என்னுடைய சுபாவம் நடத்தை எல்லாமே வந்து மாறுபட்டு விடும். இதுதான் மனிதனுடைய இயல்பு இங்கே.
இல்லையா? அதை தான் நம்ம வந்து வென்று காட்டணும் அப்படிங்கிறது வந்து நம்ம சாஸ்திரங்கள் எல்லாமே நம்ம படிக்கிறதே வந்து அதற்குத்தான். ஸோ மனசை வந்து நாம இதெல்லாம் இந்த இடத்துல நிகழக்கூடிய ஒன்று தான், இதை வந்து நம்ம மாற்றி அமைக்க முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். அந்த பக்குவம் நமக்கு எவ்வாறு கிடைக்கப்படுகிறது என்றால் நாம் ஆற்றக்கூடிய செயல்களின் மூலியமா தான். எந்த மாதிரி செயல்களை ஆற்றினால் அந்த பக்குவம் வரும் என்பதை அறிந்து கொண்டு அத்தகைய செயல்களில் நாம் ஈடுபட்டோம் என்றால் நம்ம மனசு வந்து பக்குவம் அடையும். இருப்பதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், இல்லையா? அந்த ஒரு நிலை தான். நம்ம கலியுகத்தை நம்மளால் மாற்றி அமைக்க முடியாது. நாம தான் அந்த யுகத்துக்கு தகுந்த மாதிரி நம்முடைய நிலையை வந்து புரிஞ்சுண்டு நாம் அதை ஏற்றுக்கணும். எதையுமே நாம வந்து மாற்றி இந்த யுகத்தினுடைய குவாலிட்டிஸை மாற்ற முடியாது. நம்ம குவாலிட்டிஸை தான் நம்ம மாற்றிக்கணும், இல்லையா? மாறுதல் என்பது நம்ம கிட்ட இருந்து தான் வரணும், அடுத்தவங்க கிட்ட இருந்து வரணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஓகே, கெட்டவர்களாகவும் சோம்பேறிகளாகவும் பௌதிக நிலைகளில் துன்புறுவர்களாகவும், இல்லையா, டிஸ்டர்பன்ஸ், இல்லையா, இந்த 3 குணங்களால நாம் என்ன ஆகிறோம்? மிகவுமே வந்து அலைக்கழிக்கப்படுகின்றோம். அதுதான் உண்மை. we have become a football, இல்லையா? இந்த 3 குணங்களால நாம் என்ன ஆகிறோம்? இந்த சத்துவகுணம் ஒரு பக்கம் நம்மளை வந்து தள்ளி விடுது, ஒரு பக்கம் ரஜோகுணம் வந்து ஸ்ட்ராங்கா வந்து இழுக்குது, ஒரு பக்கம் வந்து நீங்க 2 பேர் மட்டும் தான் பெருசா, நான் உங்களை விட பெருசு அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனத்தை கொடுக்கக்கூடிய தமஸ் குணமும் அதாவது அறியாமையுமே நம்மளை வந்து இழுத்து தள்ளி போட்டுறது, இல்லையா? ஸோ இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே இந்த 3 குணங்களுக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா காம்படிஷன் நடந்துட்டே இருக்கும். நான் பெரியவனா நீ பெரியவனான்ட்டு அதுக்கேற்றவாறு நாம எந்த பக்கம் சாயிரமோ அந்த குணாதிசயம் வந்து இழுத்துரும், இல்லையா? நம்ம ஐ திங்க் குணத்திரய விபாக யோகத்துல தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம், 14 சாப்டர் இல்லையா குணத்திர விபாக யோகம். அந்த ஒரு கயிறு மாதிரி இருக்கும். எஸ், இந்த மனசு வந்து முக்குணங்களால எப்படி இழுக்கப்படுகிறதுன்றதை இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஒரு பக்கம் சத்வம், ஒரு பக்கம் ரஜஸ், ஒரு பக்கம் தமஸ். இங்க பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா உட்காந்து இழுக்கிறது எது? நம்ம தமஸ் தான் நம்மள ரொம்பவுமே இழுக்கும். ஸோ ஏன்னா கோபம் வந்தாலே தமஸ் தான் டாமினன்ட். கோபம் வரும்போது நம்ம பேசும்போது என்னதான் நம்ம தெள்ள தெளிவாக இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், நல்ல ஆலோசனை பண்ணி செய்யக்கூடியவங்களா இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு கூட கோபம் வரும்பொழுது இந்த மாதிரி இழுத்து கீழே உட்கார வச்சிடும் நம்மளை. ஓகே, நம்ம அதனால்தான் ஒவ்வொரு க்ஷணமுமே இறைவனை எண்ணக்கூடிய மனதை நாம் இறைவனிடத்துல கேட்டு பெறணும். அது நமக்கு வந்து கவசமாக மாறும். ஓகே, அந்த கவசத்தினால நம்ம வந்து இந்த தமசி குணத்துக்கும் ரஜோ குணத்துக்கும் நாம கொஞ்சம் விடுதலை கொடுக்கறதுக்கான மார்க்கத்துக்கு நம்ம போகலாம். ஓகே, ஸோ என் நிலை ஆயினும் தன்னிலையை மாற்றிக்காம இருக்கக்கூடிய குணாதிசயம். இதுக்கு உதாரணம் நம்ம பீஷ்ம தேவரை வந்து எடுத்துக்கலாம், இல்லையா? ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவர். ஸோ ஈவன் குந்தி தேவி ஆல்சோ, இல்லையா? குந்தி தேவி, பீஷ்ம தேவர், அதுக்கப்புறம் வந்து துரியோதனுடைய தாய் பேர் என்ன, ஸோ காந்தாரி, இல்லையா? ஸோ இவங்க எல்லாருமே ஒரு தபஸ் நிலை அப்படின்னா ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ். விதுரர், இவங்களெல்லாம் நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. 99% வந்து அவங்க எல்லாருமே ஸ்திரத்தன்மையோடு இருந்தவங்க தான். எப்பயோ ஒரு வாட்டி வந்து அவங்க வந்து அஜ்ஞானத்துல செயல்பட வேண்டிய கட்டாயத்திற்குமே தள்ளப்பட்டிருக்காங்க, இல்லையா? அதாவது தர்மத்தின் அடிப்படையில அவர்கள் எண்ணி அந்த ஒரு செயல்ல ஈடுபட்டதாக சொல்லப்படுது. ஆனா தர்மத்துல வந்து நாம அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம வந்து தர்மத்தை புரிந்து நாம செயல்படணும்ன்றதுதான் பகவான் நமக்கு பகவத்கீதையில சொல்லி கொடுத்திருக்காரு. இது தர்மத்தை வந்து பிக்சடா வச்சிடக்கூடாது நம்ம, இல்லையா? ஒரு காலகட்டங்கள் தர்மம் என்பது காலம் மற்றும் சூழல் மற்றும் இடம் இதற்கேற்றவாறு வந்து அது நிலை கொள்ளும், மாற்றத்திற்கு உட்பட்டது. ஆக்சுவலி ஒருவருடைய வாழ்நிலை எப்பொழுதுமே மாற்றத்திற்கு உட்பட்டது, இல்லையா? அப்போ அந்த தர்மம் வந்து நாம சாஸ்திர விதிகள் பிரகாரம் அந்த சூழ்நிலையில எப்படிப்பட்ட தர்மத்தை நம்ம பரிபாலிக்கணும், எந்த ஒரு சாஸ்திரத்தை நாம ஃபாலோ பண்ணி செயல்படணும் அப்படிங்கறத வந்து இடம் காலம் சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைச்சுக்கணும். அந்த செயல்ல தான் பீஷ்ம தேவர் ஈடுபடல, இல்லையா? அவர் ஸ்திரத்தன்மை பெற்றாரை ஒழிய ஆனா அவர் அதை செயலாக்கவில்லை. அதுதான் அவர் செய்த. அதனாலதான் சில சமயங்கள் அவர் தாமச குணத்தோட ஒன்றி இருக்கிறதா சொல்லப்படுகிறது, இல்லையா? சோ இந்த தக்ஷனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா முந்தைய அந்த பிராமண இதுல இருந்தப்போ நம்ம இதையுமே வந்து தேவ வழிபாடு வந்து நம்ம வந்து எடுத்துட்டு வரக்கூடாது. சிவபெருமான்
வந்து அந்த குண அவதாரங்கள்ல இருந்துமே பகவான் தான் 3 பேருமேன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த உண்மையை அறியாதவன் தான் தக்ஷன் இல்லையா? அப்படின்னா அங்கேயுமே பகவான் தான் என்பதை வந்து புரிந்து கொள்ளல. சிவபெருமானுடைய ஹிருதயத்திலுமே அந்த பரம்பொருள் தான் இருக்கார். நம்ம தேவ வழிபாடு வழிபடும் பொழுது கூட அந்த தேவர்களுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய எம்பெருமானை எண்ணிக்கொண்டு நாம வழிபடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எப்படி நாம் எல்லாருமே அடுத்த உயிர் வாழிகள்ல கூட பகவான் இருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோமோ, அப்ப தேவர்களுடைய ஹிருதயத்திலுமே பகவான் இருக்கிறார் என்ற அந்த உண்மையுமே நாம் ஏற்றுக்கொள்ளணும். அவ்வாறு அவரை எண்ணி அந்த தேவதைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை நாம கொடுக்கணும். ஸோ எவ்வாறு வழிபடணும்ன்றதை தெரிஞ்சுட்டு நாம வழிபடணும். ஓகே, தவறுதலெல்லாம் புரிஞ்சிக்கவே கூடாது. நம்முடைய சக்திக்கேற்றவாறு புத்திக்கேற்றவாறு நாம வந்து செயல்படக்கூடாது. அது மிக மிக தவறு. ஸோ இறைவன் அனைவருக்குமே உயர்ந்த ஆளுமையாக இருக்கக்கூடியவர். அவர்லிருந்து தோன்றியவர்கள் தான் அனைவரும் என்பதை நாம உணரும் பொழுது நம்ம எப்படி ஒரு எறும்புக்கு கூட ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அது மாதிரி தேவதைக்கு கூட ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஓகே, எறும்பிடத்துல இருந்து நாம ஏதாவது சகாயத்தை பெற போறோமா? என்ன கிடையாது. அது போல தேவர்களிடத்திலுமே நாம சகாயத்தை பெறணுன்றதுக்காக அவர்களே வணங்கக்கூடாது. மதிக்கணும் என்றதற்காக ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமே ஒழிய மற்றபடி வேற எதுவுமே எதிர்பார்க்க கூடாது. அவ்வாறு நாம அவர்களோட அந்த உறவுமுறையை சரியான உறவுமுறையை நாம் மேற்கொள்ளும் பொழுது அவர்களும் நம்மிடத்துல இருந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்த கடமையா இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய செயல்கள் எல்லாமே செவ்வனே அவர்கள் செய்வார்கள். அப்போ இந்த உலகம் அமைதியான ஒரு நிலையில வந்து செயல்பட ஆரம்பிக்கும். ஆனா அதை விடுத்துட்டு நாம வியாபாரத்தோடு நாம செயல்படும் போது 100% அவங்களையுமே நாம் என்ன பண்றோம், சத்துவத்துல இருந்து வேற ஒரு ரஜோகும் இழுக்கிறோம் அந்த சமயத்துல. இதுக்கு உதாரணம் நம்ம இந்திரனுடைய செயல்படும் தன்மையை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? அவன் எவ்வளவு அப்பப்பொழுது ரஜோகுணத்துக்கு ஈர்க்கப்படுகின்றான் என்பதையுமே நம்ம பார்க்கலாம். யாராவது அவனை தவிர்த்து மேன்மையான நிலைக்கு போகும் பொழுது அவனுக்கு அந்த செயல்படும் அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் என்பது அவனுக்கு ஈர்க்கப்படுகின்றது. தன்னுடைய பவர் பொசிஷன் யாராவது எடுத்துருவாங்களோன்ற அந்த பயத்துல. இதுல இருந்து ஒண்ணு தெரியறது, இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் சொர்க்கலோகத்துக்கு போனா கூட நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட சொர்க்கலோகத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய இந்திரனே தன்னுடைய பதவிக்காக அவன் எப்பொழுதுமே பயப்படுறான். யார் தன்னை காட்டிலுமே வந்து மேன்மையான நிலையில இருக்காங்கன்றதை எண்ணி அதை வந்து அவர்களை வந்து கீழே தள்ளணும்னு நினைக்கிறான். அதற்கான செயல்களில் ஈடுபடுகின்றான் இல்லையா? சோ அப்ப இந்த இடத்துல எதுவுமே தற்காலிகம் என்பதை நாம இன்னும் இதை விட ஒரு ப்ரூஃப் நமக்கு எதுவுமே கிடையாது இல்லையா? பிரம்மலோகத்திற்கு சென்றாலும் அவ்வளவுதான், அதுதான் டாப் மோஸ்ட் லோகம். அங்கேயுமே நமக்கு வந்து நித்தியமான வாழ்க்கை கிடையாது. ஸோ எந்த உலகத்தில் இருந்தாலும் நித்தியமான வாழ்க்கை கிடையாது. எங்கே சென்றால் நாம் நித்தியமாக வாழ்வோம் என்றால் அந்த வைகுண்டங்கள் கோலோகத்துக்கு போகும் பொழுதுதான். இதை நாம நன்னா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, சோ தக்கனது முந்தைய உடல் அழிக்கப்பட்டது ஆயினும் அதே தக்கன் பரம விருப்பத்தினால் தூண்டப்பட்டு சாக்ஷுஷ மன்வந்திரத்தில் வேண்டிய அனைத்து உயிர்களையுமே படைத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, சக்ஷுஷ்வே அந்தரே பிராப்தே பிராசர்கே கால வித்ருதே யஹ சஹஸ்ரத்ரஜா இஷ்டா சாதேஷா அக்ஷா தெய்வ சோதித சஹஸ்ர யுக பர்யந்தம். பகவத்கீதையில 8.17 அஹர்யத் பிரம்மனோ விதுஹு ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தம் தேஹோ ராத்திர விதோ ஜனாக. ஸோ இது வந்து இப்பதான் நம்ம இந்த கணக்கெல்லாம் பார்த்தோம். இத்தனை ஸ்வயம்பு மனு, ஸ்வரோக்ஷிஷ மனு, உத்தம மனு, தாமச மனு, ரைவத மனு, சாக்ஷுஷ மனு, இந்த 6 மனுக்கள் வரைக்குமே தபஸ் பண்ணியிருக்கார். ஸ்வயம்பு மனு காலத்துல நிகழ்ந்தது. ஓகே, இந்த தக்ஷனுடைய வதம் வந்து ஸ்வயம்பு மனு காலத்துல நிகழ்ந்தது. ஆனா அவர் வந்து எது வரைக்கும் வந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டார், அதாவது சாக்ஷுஷ மனு வரைக்கும். அதன் பிறகு வைவஸ்து மனு, சாவர்ணி மனு, தக்ஷ சாவர்ணி மனு, பிரம்ம சாவர்ணி மனு, தர்ம சாவர்ணி மனு இல்லையா, ருத்ர சாவர்ணி மனு, தேவ சாவர்ணி மனு, இந்திர சாவர்ணி மனு. இத்தனை மனுக்கள் வந்து ஒரு நாள் அதாவது யாருடைய ஒரு நாள், ஆக்சுவலி பிரம்மருடைய ஒரு நாள். ஸோ இந்த இது பிரகாரம் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு வருடத்துல எத்தனை மனுக்கள் வராங்கனாக்கா 5040 மனுக்கள் இல்லையா? இதனை தொடர்ந்து பிரம்மதேவரின் ஆயுட்காலம் தோன்றி மணி மனுக்கள் வந்து அதை மல்டிப்ளை பண்ண 5,04,000 மனுக்கள் வந்து அவருடைய ஆயுட்காலத்துல வந்து தோன்றி மறைகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இது எப்படி வரும்னாக்கா அவருடைய ஆயுட்காலம் வந்து நீங்க 14 நீங்க வகுத்தால் உங்களுக்கு இத்தனை மனுக்கள் வந்து சேர்ந்துடும். ஓகே, எப்படி இந்த கால்குலேஷன் வந்ததுன்னு நீங்க டவுட் படக்கூடாது. ஓகே, அவருடைய ஆயுட்காலம் எது? 311 இல்லையா? 11.04
ட்ரில்லியன் ஆண்டுகளை வந்து நீங்க 14 வந்து நீங்க வந்து வகுத்தீங்க என்றால், டிவிஷன் பண்ணீங்கன்னாக்கா இத்தனை வரும். ஓகே, இதுதான் ஒரு பிரபஞ்சத்தின் கணக்காகும். இது போல எண்ணற்ற பிரபஞ்சங்கள், ஒரு பிரபஞ்சம் என்றால் ஒரு அண்டம் இல்லையா? சோ இம்மனுக்கள் அனைவரும் மகாவிஷ்ணு மூச்சு விடுவதன் மூலம் தோன்றி மறைகின்றனர் இல்லையா? பிரம்ம சமிதில் காலம் அதாவலம்பய ஜீவந்தி லோம விலஜா ஜகதண்டநாதः விஷ்ணுர் மகாசஹைஹ யஸ்ய கலா விசேஷோ கோவிந்தமாதி புருஷம் பஜாமி. ஜகதண்டநாதர் இல்லையா? ஜகத்துக்கு, ஜகம் என்பது இந்த உலகம் இல்லையா? அதாவது அண்டம், ஒரு அண்டத்திற்கு நாதர் பிரம்மதேவனை வந்து சொல்றது. இது போல எண்ணற்ற ஜெகதன், ஒவ்வொரு அண்டத்திற்குள்ளுமே ஒவ்வொரு பிரம்மதேவன் இருக்கிறார். அதனால ஏராளமான மனுக்களை கணக்கிட்டு கொள்ள முடியும். ஸோ ஒரு அண்டத்துக்குள்ள இத்தனை அப்படிங்கறது வந்து நாம எடுத்துட்டு போகணும். இந்த கால்குலேஷன் இப்பதான் நம்ம படிச்சோம். ஓகே, இதன் விளைவாக இங்கே இந்த நீண்ட ஆயுட்காலம் அனைத்தும் இயற்கையின் விதிகளால் இறுதியில் முடிவுக்கு கொண்டு வரப்படுகின்றன இல்லையா? இறுதி காலம், ஊழி காலத்துல சிவபெருமானால் தாண்டவம் ஆடப்பட்டு இந்த மகா பிரளயம் வந்து உருவாக்கப்பட்டு எல்லாம் இறைவனுக்குள்ளேயே சென்று, அவருடைய நாபிக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகின்றது. ஓகே, பிரச்சனைக்குள்ளான தக்ஷ யஜ்ஞம் சுயம்பு மன்வந்திர காலத்தில் நடைபெற்றதாகும். இதன் விளைவாக சிவபெருமானால் தக்ஷன் தண்டிக்கப்பட்டார். ஆயினும் சிவபெருமான் அவர் பிரார்த்தித்து கொண்டதனால் அவர் மீண்டும் அனைத்து செல்வங்களையும் திரும்ப பெற்றார். சோ இப்போ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் அவருடைய இது வந்து ரியலைசேஷன். ஸோ ஒரு ஆச்சாரியுடைய உணர்வு என்றால் அவர் வந்து இந்த பகவானுடைய பக்தி தொண்டில், அவருடைய தியானத்துல வந்து அவர் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி கண்டுதான் இந்த இடத்துல சொல்றது. அதனால வந்து அதை நாம அவருடைய உணர்தலை நாம் இந்த இடத்துல அவ்வாறே எடுத்துக்கொள்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, தக்ஷன் 5வது மன்வந்திரம் வரை, 5th 6வது மன்வந்திரத்தான் அவர் வந்து எல்லாமே கிடைச்சதா சொல்லப்படுகிறது. 5 மன்வந்திரங்கள் வரை வந்து அவர் கடுமையான தவம் புரிந்திருக்கார் சிவபெருமானை நோக்கி. இவ்வாறு 6வது மன்வந்திரமான சாக்ஷுஷ மன்வந்திர காலத்தில் தக்ஷன் சிவபெருமானின் அருளால் தனது பழைய செல்வங்கள் அனைத்தையும் மீண்டும் பெற்றார் என்று சொல்லப்பட்டது. ஓகே, சோ அப்படிப்பட்ட தக்ஷன் வந்து மீண்டும் வந்து இந்த மாரிஷாவுடைய கருவில வந்து உதிக்க வேண்டிய கட்டாயம். ஓகே, யோ ஜாயமான சர்வேஷாம் தேஜஸ்வினாம் ருச்சா ஸ்வயோகபாதத்த தாக்ஷ்யாச்ச கர்மணாம் தக்ஷம் அப்ருவன் தம் பிரஜா சர்க்க ரக்ஷாயாம் அநாதிரவிக்ஷய ச யுயுஜே அன்யாம் சவை சர்வ பிரஜாபதின். தக்ஷன் பின்னர் அவரே உடலின் ஒளியினால், அதாவது அந்த அளவுக்கு வைபவத்தை பெற்ற அந்த தக்ஷனுடைய ஒளியினால அவர்கள் சுற்றி இருந்த பிரச்சேத்தர்களுமே அவங்களுமே அந்த தெய்வீக அருளை பெற்றவர்கள். அவங்களுக்குமே அந்த உடல்ல பிரகாசம் அவருடைய தவ வாழ்க்கைக்கு ஏற்றவாறு இருக்கும். ஆனால் இவருடைய ஒளி வந்து அவங்களுடைய ஒளி முன்னாடி அதாவது எடுபடல. சோ இவர் வந்து மிகவும், ஏன்னா எத்தனை மனுக்கள் வரை அவர் வந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டிருக்கிறார்? 5 மனுக்கள் வரை மேற்கொண்டிருக்கார் இல்லையா? சோ அவ்வளவு ஆண்டுகள் வந்து அவருடைய தவ வாழ்க்கை. சோ இங்க பிரச்சேத்தர்களை காட்டிலும் அவருடைய தவ வாழ்க்கையினுடைய காலம் வந்து அதிகமானது. அதனாலதான் அவருடைய பிரகாசத்துக்கு முன்னாடி இவர்களுடைய பிரகாசம் வந்து எடுபடலைன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும். மிகவும் தேர்ந்தவர் என்று சொல்வது பொருள் தரும், அதாவது தக்கன் என்னும் பெயரினால் அவர் அழைக்கப்பட்டார். அதாவது மிகவும் தேர்ந்தவர், குவாலிஃபைட், மோர் குவாலிஃபைட் இல்லையா? அப்படின்னு மோஸ்ட் குவாலிஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, தகுதி பெற்றவர், தக்ஷனை வந்து தகுதி பெற்றவர் என்று சொல்லப்பட்டது. மேலும் பிரம்மதேவருக்கு இவர் வந்து படைக்கும் தொழில வந்து உதவுகின்றார். அதை வந்து நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். உரிய காலத்தில் தக்ஷன் வந்து இப்படைத்தல் மற்றும் காத்தல் தொழிலில் மேலும் பல பிரஜைகளை ஈடுபடுத்துகின்றார். காத்தல் என்பது பகவான் விஷ்ணுவனால ஏற்படுத்துறது. ஆனா அவர் எல்லா இடங்களிலுமே நேரடி இல்லாம பிறர் மூலியமாகவும் செயல்படுத்துவார் என்பதையுமே பகவானுடைய குவாலிட்டிஸை நாம புரிஞ்சுக்கிறோம். ஹிருதயத்திலிருந்து கொண்டு ஜீவன்களை வாழ வைக்கிறது பகவான் தான். ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே வந்து ஏற்படுத்தி அதை வந்து நல்முறையில வந்து செயல்படுத்துறது வந்து தக்ஷனுடைய ஒரு டியூட்டியா இருக்கு இந்த இடத்துல. இட் இஸ் எ டியூட்டி. ஓகே, தக்ஷன் ஏறத்தாழ பிரம்மதேவனுக்குரிய சக்திகள் உடையவர். ஏன்னா படைக்கக்கூடிய தொழில், பிரம்மனே 2ஆம் படைப்பு தான் செய்யறார். அதற்குமே இவர் தான் மேஜரா கண்ட்ரிபியூஷன் இல்லையா? இதனால் பிரம்மதேவர் அவரை மக்கட்தொகை பெருக்குவதில் ஈடுபடுத்தினார்.
தக்கன் மிகுந்த பிரசித்தி பெற்றவராகவும் வளமிக்கவராகவும் திகழ்ந்தார். செழிப்புல நிறையவே இருந்திருக்கார். பின்னர் தக்ஷன் மரிஷியின் தலைமையில் கீழ் தானே பல பிரஜாபதிகளை நியமித்தார். சோ இவ்வழியே பிரபஞ்சத்தின் மக்கள் தொகை அபிவிருத்தியானது என்று சொல்லப்படுகிறது. இத்தோட இந்த 30வது அத்தியாயத்துக்கான பிரச்சேதர்களுடைய செயல்கள் எனக்கூடிய அந்த தலைப்பை கொண்ட இந்த பக்தி வேதாந்தருடைய பொருளுரை வந்து நிறைவு பெறுகிறது. ஓகே, வாஞ்ச கல்பதாரூபியஷ கிருபா சிந்துபேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ராம்